ஹலோ நிர்மலா மேடம், இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கீங்க? என் பொண்ணு வந்து கிச்சனில் கேட்டாங்க. நான் பஜ்ஜி தான் செஞ்சுருக்கேன் அப்படின்னா, பஜ்ஜிலாம் யார் சாப்பிடுவா, எனக்கு ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு தாங்க அப்படின்றாங்க. பஜ்ஜியே ஸ்பெஷல் தான், இன்னும் என்ன ஸ்பெஷலாக வேணும்னு கேட்டால், ஏதாவது சைனீஸ் ரெசிபி நியூவாக ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு தட்டு ஃபுல்லாக பஜ்ஜி செஞ்சு வச்சிருக்கேன். திரும்ப முதல்ல இருந்தான்னு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா அதில் கேபேஜ், இந்த கேப்சிகம் இது எல்லாமே இருந்ததுங்க. சரி, இது எல்லாத்தையுமே எடுத்து பொடியாக நறுக்கிட்டு இது எல்லாமே ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, உப்பு, சோயா சாஸ், கொஞ்சமாக பெப்பர் மட்டும் போட்டுக்கிட்டேங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த ரைஸ் பேப்பரை நாளாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் சோக் பண்ணி வச்சுட்டேன். இந்த ரைஸ் பேப்பரை நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. 2-3 வாட்டி டிப் பண்ணி எடுத்தாலே இது நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பண்ணி வச்சிருக்கிற அந்த மிக்சர் இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு இது டம்ப்ளிங்ஸ் மாதிரி மேக் பண்ணி ஒரு பேனில் வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இதை மூடி வச்சலாம். இந்த ஸ்டீம்லேயே இது சூப்பராக வெந்துடும். இந்த டம்ப்ளிங்ஸ் 2 to 3 மினிட்ஸில் வெந்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு லைட்டாக தண்ணி போட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற்றி விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா கிறிஸ்பியாக மேலே சாஃப்டாக சூவியாக சூப்பராக இருக்குங்க. பெஸ்ட் அம்மான்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.